கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அங்கே டாக்டர் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு. அதே டாக்டர் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கே வந்து மருந்து அவனுக்கு கொடுத்துட்டு தூங்க வச்சுருக்காங்க. திரும்ப வந்து அவனுக்கு மருந்து குடிச்சிட்டு தூங்கினவன் ஒரு 3 மணி, அதிகாலை 3 மணி போல் ரொம்ப இருமி இருக்கான். சரி பிள்ளை சளி பிடிச்சிருக்கேன், நம்மளும் அப்படி தானே நினைப்போம், இருமுறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட் தண்ணியெல்லாம் கொடுத்து பிள்ளையை ஆசுவாசப்படுத்தி தூங்குப்பான்னு சொல்லி தூங்க வச்சுருக்காங்க. பட் ஆனால் அந்த பையன் காலையில் எழுந்திருக்கவே இல்லை. இதை பார்த்துட்டு பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. நிதினை தூக்கிட்டு ஓடுறாங்க. பட் டாக்டர்ஸ் எல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு பையன் வந்து ஏற்கனவே இறந்துட்டான் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.